அடே நான் உனக்கு சென்னேடா வெள்ளை சேட்டும் கல்சரும் தொப்பியும் போட்டால் போதுமெண்டு இஸ்தாத்தில் நிற்கிறதுக்கு நீ தான் சென்ன மாப்பிள்ளைண்டா இப்படி தான் நிற்கணும்னு சொல்லி வெள்ளை சேட்டையும் இருக்க போட்டான் முழு கால் இடுமத்தியோ போட்டே போட்டு அதுக்கொசம் காலை கோட்டை போட்டு கையை போட்டு கலப்பிரி கல்சண்ட இடுப்பும் இருக்க கொஞ்ச நேரம் பொறுத்துக்கொண்டு நில்லுடா மூக்கால் ஆளாம. ஷூடர் சைஸ் ஏன்னா கார்டு 42 நீ கொண்டு வந்தீங்க 41 ஒட்டுக்குள்ள பிச்சை சீனி வரலும் நோவுதான் பைத்தியகாரன் கோட்டும் இருக்க கையை தூக்கியில் பிட்டகாஸ்மிக்கு இன்ஜெக்ஷன் அடிச்சோமா இப்படி தான் நிற்கணும் ரொம்ப சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கொண்டு நில்லு ஒரு நாளைக்கு தானே. மச்சான் நீங்க பாருங்க. இங்க அடே இங்க பாரு மச்சான், இங்க பாரு. அடே நான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எத்தனை பேருக்கு வர சொன்ன நீ? ஒருத்தருக்கு தாண்டா மச்சான் வர சொன்ன நான். இவ்வளோ பேர் வாங்கலீங்களா பார்க்க சொல்லி ஃபோட்டோ எடுக்க? அதெல்லாம் பொண்ணு விட்டு பாட்டி மச்சான், ஃபோட்டோகிராஃபர் நெருங்கி. இது உங்களோட தாத்தாவும் மச்சனும் செல்லுங்களேவா ஒரு அடிக்கு எல்லாரையும் கூட்டி வந்து ஃபோட்டோ எடுக்க சொல்லி உங்களோட தாத்தா மச்சனும் மட்டும் நின்று கொண்டு ஒரு ஃபோட்டோ, அப்புறம் புள்ளையிலும் உங்களோட தாத்தா மச்சனும் நின்று ஃபோட்டோ, அப்புறம் புள்ளையில் மட்டி வச்சு தாத்தா மச்சனும் இல்லாமல் ஒரு ஃபோட்டோ. உங்களோட குடும்பம் வீக்கேவா 150 குடும்பம் மட்டும், ஒரு குடும்பம் 4 ஃபோட்டோ மாதிரி எடுக்கக்குள்ள 150 4 பேருக்கு பாருங்களேவா. ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்து சிரிச்சு சொக்கே இல்லை நோதுவா பேசி இதுக்கு போகிறவண்டாலாம் கல்யாணம் முடிக்கல சரியா? இல்லை பொறையிலிருந்து சாச்சியும் சாச்சாம் வார அது வார பெரிய கிஃப்ட் எடுத்துக்கொண்டு அவங்க வரக்குள்ள அந்த கிஃப்டையும் பொறினாலே கொண்டு வந்தோம்பா. பொறினால கொண்டு வந்த கிஃப்ட் பொறினால் இல்லைவா. நான் நேற்று இந்த கல்சனுக்கு பெல்ட் ஒன்று பார்க்கறதுக்கு பெட்டாக போகக்குள்ள நான் கண்ட அந்த கிஃப்ட் அங்கே எடுத்துக்கும் வாரது. நார்மலாக சின்ன கிஃப்ட் ஒன்று தந்துட்டு நான் கண்ட இந்த சோறை நல்லா திண்டுட்டு முழுக்கோழியோடு இந்த சோத்து சாணம்னு அவங்கள வானத்திலே மேய்த்தி கொள்ளுது. சாண குணம் தாழ்ச்சலுங்கோ இல்லாட்டி அதுக்கும் நான் சாத்தி கட்டவா. நிசான் சுபேர் பிஸ்ரி வசீம் பஸ்லான் பதரத் அப்போ ரியாஸ் ரிபாஸ் பிப்லாஸ் அவங்க எல்லாம் வேணா ஒரு ஜாதி வாக்கில் பார்த்துக்கோ நிற்கிறேன். எந்தக்கிட்ட அப்படி பார்க்குறவனு எனக்குன்னா மீட்டரா இல்லை எந்தக்கு அப்படி பார்க்க அவனுகள் ஒன்றா தூக்கத்துக்கு பிளான் பண்ணுடா. தூக்கத்துக்கா அடே இந்த கோட் ரெண்ட்டுக்கு எடுத்ததேடா ஒன்று செய்வானு சொல்லி ஹோலுக்கும் அட்வான்ஸ் மட்டும் தான் கொடுத்தீங்கன்னா சல்லி கொடுக்கும். கோட்டெல்லாம் கூட முட்டை அடித்தாங்க சாட்டு முட்டை அடிக்க வானவன்டா. அப்படி சின்னத்துக்கு கேட்க மாட்டான். நீ இன்னும் அவனோட கல்யாணத்துக்கு போய்த்து அம்பானே முட்டை அடித்து சாட்டுறா கேட்க உனக்கும் தின்ன வாகுதோற. ஒரு நாள் கூத்துக்கு இவ்வளோ கஷ்டமானா தெரியுமாடா மாப்பிள்ளையே ஆகுவோம் இல்லைண்ணா. அவன் நாங்கள் பேத்துட்டு வரேன் பேத்துட்டு வரேன். சரி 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 போற மச்சான் நடே தூக்கிக்கொள்ளும் இல்லைடா பிட்டகாஸ்மிக்கு இன்ஜெக்ஷன் அடிச்சோம்மா. நாங்க போறோம் சரி ஓகே பார்த்துக்கொள்ளணும் கண்காணாம பார்த்துக்கொள்ளணும் சொல்லி வெங்காயம் வெட்ட கொடுக்க வீந்துடுவானா அது கையை வலிக்கோவே கையை தூக்கவே பசிக்குதுவா. ஃபோட்டோ எடுத்து முடியலையா? பொண்ணு வீட்டாக்கள் எல்லாம் ஃபோட்டோ எடுத்து முடிஞ்சு தின்னும் மாப்பிள்ளை வீட்டாக்கள் வாங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. These nuts, these nuts, these nuts.